யூடியூப் அல்சாஜி ஃபார்ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கு நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அல்சாஜி ஃபார்ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம புது புது விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இந்த அல்சாஜி ஃபார்ம் யூடியூப் சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் வியூவர்ஸோட நீண்ட நாள் கோரிக்கை. அதாவது என்னென்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, பசுந்தீவனம் கொடுக்காமே ஆட்டுக்குட்டி வளர்க்க முடியுமா அப்படிங்கிற பற்றி நிறைய பேர் எக்கச்சக்கமான பேர் இப்போ இல்லை ஸ்டார்டிங்கிறதே கமெண்ட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. அதை பற்றி ஒரு வீடியோஸ் போடுங்க அப்படின்னு. ஸோ அவங்களுக்கான ஒரு வீடியோ தான் இது இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, பசுந்தீவனம் கொடுக்காம ஆடு வளர்க்க முடியுமா, இது வந்து பாசிபிளா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனாக ஃபுல்லாக அந்த வீடியோ உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதாவது பொதுவாகவே நம்ம பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, நம்ம மனுஷனாக இருந்துட்டு நம்ம வந்து 3 வேளையுமே 3 விதமான உணவை சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ அப்படிங்கும்போது நம்மளோட ஜெரிமானம் வந்து கரெக்டாக இருக்கிறதுனால நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். சேம் அதே மாதிரி தான் ஆடுகளும் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம பழைய அதோட உணவு முறைமை நான் சொல்லியிருப்பேன். ஆடுக்கு வந்து பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் இந்த மாதிரி தீவனங்கள் கொடுக்கணும் அப்படின்னு. ஸோ நம்ம சொல்கிறது வந்து எப்படின்னா, வீட்டில் வச்சு நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்படும் போது பசுந்தீவனம் கிடைக்காத பட்சத்தில் உலர் தீவனம், அடர் தீவனம் மட்டுமே வச்சு வளர்த்துற முடியுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாங்க. உங்களோட கோரிக்கை நியாயமானது, கேள்வி நியாயமானது. ஆனால் அதுக்கான பதில் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, அது வந்து முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். என்ன ரீசன்? அதாவது ஆடுக்குட்டி வளராமல் இல்லை, ஆனால் அதோட உடல் வளர்ச்சிகள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சொல்லவும் கூடாது ஆனால் சொல்லவும் செய்யணும், ஆனால் சொல்லி தான் ஆகணும், சொல்கிறேன். அதாவது நம்மளோட கெத்து வெள்ளை ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்க, உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை. அவன்கிட்ட வந்து கடந்த ஒரு 2 மாதமாக வந்து அவன் மேலே ஒரு டெஸ்ட் எடுத்தோம். என்ன டெஸ்ட்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இந்த மாதிரி தான். அதாவது பசுந்தீவனம் மட்டுமே கொடுக்காம அவனுக்கு வந்து இந்த ட்ரை ஃபுட் மட்டுமே கொடுத்து வளர்ப்போம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதோட ரிசல்ட் என்ன பார்த்தீங்க அப்படின்னா, ஃபெயிலியர் தான். ஆட்டோட வளர்ச்சி இல்லாமல் ஆகி போயிடுச்சு. என்ன ரீசன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து அடிக்கடி வந்து உலர் தீவனம் மட்டுமே சாப்பிட்றதுனால, அடர் தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம் மட்டுமே சாப்பிட்றதுனால அது உடல்களில் வந்து ஜெரிமானம் வந்து கண்டினியூஸாக ஒழுங்கு ஆகிறது இல்லை. இதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குள்ளோன்னு சொல்லுவாங்க. அதை பற்றி தனி வீடியோவில் நான் உங்களுக்கு ஒன்று போடுறேன். அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது, அடிக்கடி உணவு லாக் ஆகிடுது, அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது உங்களுக்கு அதில் முறையான ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. ஸோ இதனால் வந்து ஆட்டுக்குட்டியோட வளர்ச்சி வந்து முறையாக இருக்கிறது இல்லை. எல்லாத்தையுமே வந்து 1 by 1 நம்ம பார்க்கும்போது நம்மளோட அந்த முயற்சி வந்து நமக்கு தோல்வி தான். ஸோ அதனால தான் வந்து எங்களால் வந்து அந்த உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை ப்ரோக்ராம் வந்து கண்டினியூ பண்ண முடியலை. ஏன்னா ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வரணும்னு சொல்லி தான் நம்ம அதை பண்ணோம். ஆனால் அது ஒரு தோல்வியிலே போய் முடிஞ்சிருச்சு. எங்களோட எல்லா வெற்றியை மட்டுமே உங்கள்கிட்ட காமிச்சு இல்லை இப்படி தான் நம்ம சொல்லணும் அவசியம் இல்லை, தோல்வியை நம்ம சொல்லி ஒப்புக்கிற பற்றி தப்பு இல்லை. ஸோ எங்களோட அந்த உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை ப்ரோக்ராமோட அந்த ஆட்டோட அது மேலே நாங்கள் எடுத்த ஒரு 2 மாதம் டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரை ஃபுட் மட்டுமே கொடுத்து வளர்ப்போம் அப்படிங்கக்கூடிய முயற்சி வந்து எங்களுக்கு தோல்வியில் தான் முடிஞ்சிச்சு. ஸோ நீங்களுமே வந்து யாருமே வந்து அப்படி ட்ரை பண்ண வேண்டாம். எந்த பிராணியாக இருந்தாலும் அதுக்கான தேவையான உணவு கண்டிப்பாக நம்ம கொடுத்தே ஆகணும். பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனங்கிறது கொடுத்தே ஆகணும். அது கொடுக்காம அடர் தீவனம் மட்டுமே கொடுத்து வளர்க்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஃபெயிலியரில் முடியக்கூடியது தான். ஆனால் அது மட்டுமே கொடுத்து வளர்க்குறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது வளர்ச்சி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, சாதாரணமாக 100% வளர்ச்சி, ஒரு 50% வளர்ச்சி இருக்கும். மிஞ்சி போனால் கூட ஒரு 10% சேர்த்து 60% வளர்ச்சி தான் இருக்கும். மற்றபடி வளர்ச்சி வந்து முழு வித வளர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து அந்த அடர் தீவனத்தில் மட்டுமே வர்றதில்லை. ஸோ எந்த பிராணியாக இருந்தாலும் அதுக்கு தேவையான 3 வகையான உணவும் அதுக்கு மேற்கொண்டு உள்ள வகையான உணவுகளும் இருந்தாலும் கண்டிப்பாக கொடுங்க. அதுபடி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், கரெக்டாக நல்லபடியாக வளங்க. இப்போ இந்த குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, இதெல்லாம் வந்து அடுத்த பேட்சுக்காக நம்ம வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறோம். நல்ல செலக்டடான ஆட்டுக்குட்டிகள் தான். ஆனால் இதுகள்லேயுமே வந்து அந்த கரெக்டாக அந்த பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கரெக்டான ஸ்டேஜில் எடுத்து நம்ம கரெக்டாக அந்த பசுந்தீவனங்கள்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். பசுந்தீவனங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று தான். ஆனால் நம்ம சிட்டி சைடில் அது வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு பசுந்தீவனம் கிடைக்காத ஒன்றா தான் இருக்குது. அதனால் வந்து பல பேரோட ஆசையை நிறைவேறாமல் போயிடுது. இந்த மாதிரி ஆடு வளர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசை நிறைவேறாமல் போயிடுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வைக்க ஆல்டர்னேட்டிவ் அடுத்து என்ன வழி இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு முயற்சியில் உங்கள் அல்சாஜி ஃபார்ம் டீம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கரெக்டாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி போயிட்டு தான் இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான சொல்யூஷனை கண்டிப்பாக நாங்கள் கொடுக்குறோம். கண்டினியூஸாக எங்கள் வீடியோஸ் வாட்ச் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த வீடியோஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். எந்த ஆடாக இருந்தாலுமே கண்டிப்பான முறையில் அதுக்கு அதாவது பசுந்தீவனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இப்போ இந்த ஆடுகளுமே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, குட்டி ஆடுகளாக இருந்தாலுமே நமக்கு வந்து கரெக்டாக அந்த மேய்ச்சல் ஆடுகள் தான் கரெக்டாக எடுக்கிறதுனால டெய்லி கொஞ்சம் நேரம் சும்மா அப்படி வாக் பண்ணி கூட்டு போகிற மாதிரி கூட்டு போயிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் அப்படி மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அதை செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உணவு முறையில் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி தான் அடுத்து நம்ம பண்ணைகளுக்கு கொடுக்குறோம். வெளியே கஸ்டமர் கொடுத்தாலுமே வந்து தீவனங்கள் செட் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்குறோம். உங்களோட எல்லா வீடியோஸ் மாதிரி இந்த வீடியோஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லான எக்ஸ்ப்ளனேஷன் எல்லாமே கரெக்டாக கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க அல்சாஜி ஃபார்ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் வந்து நம்ம சில வீடியோஸ்கள் வந்து அப்லோட் பண்ணியிருந்தோம். இனிமேல் வந்து அப்படி இல்லாமல் உங்களுக்கான அரிய தகவல்கள், உங்களுக்கு தெரிஞ்சுக்க நினைக்கிற தகவல்கள் எல்லாமே வந்து உடனுக்குடன் வந்து ஒரு வீக்லி 2 times கண்டிப்பாக நம்மளோட வீடியோஸ் போடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அதுக்கான முயற்சியில் ஈடுபட்டு தான் இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே நம்ம சேனலில் கூடிய சீக்கிரத்தை ஒளிபரப்புறோம். மேலும் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்க அல்சாஜி ஃபார்ம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.